ஓம் சாய்ராம். எனது அருமை பிள்ளையே, நான் உன்னை சோதிப்பேனே தவிர நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். என்னிடம் அனைத்தையும் விட்டுவிடு. 1000 காகம் சூழ்ந்த இடத்தினில் ஒரே ஒரு கல் எறிய அத்தனையும் பறக்கும் அல்லவா? அதுபோல்தான் ஒரே ஒரு முறை ஓம் சாய்ராம் என்று என்னை உளமாற அழைத்துவிடு. அந்த நொடி உனது அத்தனை பாவமும் பறந்தே போகும். பிள்ளையே, வரும் சூழ்நிலைகளைக் கண்டு கலங்க வேண்டாம் என்று பலமுறை சொல்லிவிட்டேன். இருந்தும் ஏன் நீ கலங்குகின்றாய்? நீ வேண்டியது அனைத்தையும் செய்து தரத்தான் நான் இருக்கிறேனே. அனைத்தும் நிச்சயமாக நிறைவேற்றி யார் என்ன வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். அதை பற்றி எல்லாம் கவலைப்பட வேண்டாம். அனைத்தும் அறிந்தவன் நான். அதனால் வீணாக உனது மனதை நீ குழப்பிக்கொள்ள வேண்டாம். உனக்கு தீங்கு நினைப்பவர்களை நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாவித நட்புகளுக்கு பின்னாலும் ஒருவரது சுயநலம் நிச்சயமாக இருக்கும். சுயநலம் இல்லாத மனிதர்களை நீ பார்ப்பது மிகவும் கடினம். இது ஒரு கசப்பான உண்மைதான். இருந்தாலும் இதனை நீ ஏற்று எல்லோரிடமும் பேசி பழகித்தான் ஆக வேண்டும். நீ என் மீது கொண்ட உறுதியான பக்தியால் தான் உனது அனைத்து துன்பங்களுமே மறைந்து போகின்றது. உனது வாழ்வினில் இனி நல்லதே நடக்கும். நான் என்றுமே வாழ்த்தி கொண்டுதான் இருப்பேன். நீ நன்றாக இருப்பாய். வாழ்க்கையானது எவ்வளவு வழிகளை தந்தாலும் அதே அளவுக்கு சந்தர்ப்பங்களையும் தரும். இழந்ததை நினைத்து கவலை கொள்ளாமல் இனி வரும் ஒவ்வொரு நொடியும் உனக்கானது என்று எல்லா கவலைகளையும் வழிகளையும் மறந்து வாழ பழகு. சிந்தித்து இழந்தது அனைத்தும் இழந்ததாகவே இருக்கட்டும். நீ இழந்தது அனைத்தும் உன்னுடைய நலனுக்காகவே நடந்தது என்பதை உணர்ந்து கொள். எனது ஆசீர்வாதங்கள் நீ செய்யும் எந்த ஒரு காரியமானாலும் அதற்கு துணையாகவே நிற்கும். நீ எதிர்பார்த்த ஆரோக்கியம், நிம்மதி, செல்வம் மற்றும் உறவுகளும் உன்னை தேடி. மனதினில் எந்த பாரமும் வேண்டாம். இந்த உலகத்தினில் ஒவ்வொரு ஜீவனுக்கும் ஒவ்வொரு தனி சுபாவம் உண்டு. அதை அப்படியே ஏற்றுக்கொள். இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று யாரிடமும் நீ எதிர்பார்க்காதே. நீ எப்படி இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே இரு. உன்னை உயர்த்திக்கொள். உனது தகுதியை உயர்த்திக்கொள். நல்லதோ கெட்டதோ உனது வாழ்வினில் எது நடந்தாலும் நகர்ந்து கொண்டே இரு. எங்கேயும் எந்த இடத்திலேயும் தேங்கி நின்று விடாதே. இன்பம் வந்தால் ரசித்து கொண்டே செல். துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல். வாடினால் வருத்தம்தான் வரும். நிற்காமல் ஓடுவதுதான் உனக்கு பொருந்தும். ஓடிக்கொண்டே இரு. நதியாக வளைந்து நெளிந்து உனது இலக்கை நீ அடையும் வரை உனது அகம்பாவம், தற்பெருமை, பயம், சந்தேகம், பொறாமை இவைதான் உன்னுடைய தடைகள். இவைகளை அழித்து முன்னேற எனது நாமஸ்மரணை நீ ஜபித்து கொண்டிருந்தால் நிச்சயமாக பலனுண்டு. என்னை சிந்தித்து கொண்டிருந்தாலும் பலனுண்டு. என்னை நீ நினைத்து கொண்டு தைரியமாக செய்யும் ஒவ்வொரு செயலிலும் நிச்சயமாக பலனுண்டு. ஆனால் அழுவதால் நிச்சயமாக பயனில்லை. நீ புலம்பிக் கொண்டிருப்பதால் பயனும் இல்லை. நடந்த விஷயங்களை நினைத்து நொந்து கொள்வதால் பயனும் இல்லை. எதையும் நினைத்து பயந்து கொண்டு கலங்கி நிற்பதால் பயனும் இல்லை என்பதை புரிந்து கொண்டு உனது முன்னேற்றத்தை நோக்கி உனது பயணம் என்றென்றும் இருக்கட்டும். மொத்த உலகமும் முடியாது என்று சொல்லும்போது ஒருவேளை முடியலாம் என்று உனது மனதுக்குள் இருந்து மெல்லியதாக ஒரு குரல் கேட்கின்றதா? அதற்கு பெயர்தான் நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் நீ என் மீது கொண்ட உண்மையான பக்தி. அந்த பக்தி தான் எனது சக்தி. இந்த சக்தி தான் உனது வாழ்வினில் என்றென்றும் வேலையை செய்து கொண்டிருக்கின்றது. பலமுறை வென்றவன் ஒரே ஒரு முறை தோற்றுவிட்டால் அது மற்றவர்கள் கண்களுக்கு விசித்திரமாக தெரியும். ஆனால் பலமுறை தோற்றவன் ஒரு முறை வென்றுவிட்டால் அது சரித்திரமாக. வாழ்க்கையில் நான் எந்த சுகமும் இதுவரை அனுபவிக்கவே இல்லை என்று என்னிடம் அழுகின்றாயே. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? வாழ்க்கையில் தோற்று கொண்டே இருந்தால் வாழ தெரியவில்லை என்று அர்த்தம். வாழ்க்கையில் தோற்கவே இல்லை என்றாலும் வாழவே இல்லை என்றுதான் அர்த்தம். நீ நினைப்பது அனைத்தும் நல்லதாக இருக்கும் பட்சத்தில் உனக்கு என்றுமே நல்லது மட்டுமே நடக்கும். உனது எண்ணங்கள், உணர்வுகள், சிந்தனைகள், சொல், செயல்கள்
இப்படி எல்லாமே உன்னை சுற்றியுள்ள மனிதர்களுக்கு நல்லது செய்யும் வகையில் இருக்குமெனில் என்னை நீ என்றுமே தேட வேண்டிய அவசியமே இல்லை. நானே உன்னை தேடி இந்த மங்கள செவ்வாயில் கந்தசுவாமியின் வேலை தொட்டுவிட்டுதானே எனது தெய்வ வாக்கினை கேட்க வந்தாய். அவரின் அருளால் நீ செய்யும் செயலில் நிச்சயமாக இன்று ஒரு பெரிய வெற்றி காத்திருக்கின்றது. உன் வாழ்க்கையில் அன்பும் சிரிப்பும் என்றென்றும் மிகுதியாக இருக்கட்டும். நீயும் உன் குடும்பமும் சந்தோஷமாக வாழ்வீர்களாக. இன்றும் என்றும் என்றென்றும் உன் சாயப்பா உன் அருகினில். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம்.